ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தான் பேச போகிறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா குழந்தைங்களுக்குமே இப்போ சளி பிடிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களுமே சளி பிடிக்காமல் இருக்காது. சளி பிடிச்சா ஃபீவர் வரும். அவங்க கஷ்டப்படுவாங்க. ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அதனால் முன்னெச்சரிக்கை காரணமாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கேன் தண்ணியை கூட நான் கேன் தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். நாங்கள் எப்போ கேன் தண்ணி தான் குடிப்போம். கேன் தண்ணி கூட நம்ம அப்படியே கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. அதனால் கொதிக்க வைக்கணும். நல்லா சூடு கூட பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சூடு கூட பண்ணக்கூடாது. நல்லா பபுள்ஸ் வர நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தகன்னு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்படி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் அப்படி கொடுத்துட்டு வாங்க குழந்தைங்களுக்கு. நீங்கள் ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நைட்டே தண்ணியை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி கேன் தண்ணியை கூட ஊற்றி என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த தண்ணியை கேஸில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கங்க. நல்லா பெரிய பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சா தான் அதில் இருக்கிற கிருமிகள்லாம் சாகும். லைட்டாக சூடு பண்ணிட்டா பத்தாது. அதுக்கு சூடு பண்ணுறது நீங்கள் சூடு பண்ணாமலே இருந்துடலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வைங்க தண்ணியை நல்லா தகன்னு. இதை கொஞ்சம் நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இப்போலேருந்தே ஆரம்பிச்சிடணும். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பசங்களுக்கு இப்படி தான் பண்ணுறேன். முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஃபஸ்ட் நான் கூட ஃபஸ்ட் கேரளா தான் இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் தான் என்னை திட்டிகிட்டு இருப்பார், குழந்தைங்களுக்கு சுத்தண்ணி கொடுடின்ட்டு. ஆனால் நான் கேட்க மாட்டேன். அவர் சொன்ன மாதிரியே பார்த்தா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும், ஜுரம் வரும், காய்ச்சல் எல்லாமே வரும். அப்போ தான் நான் ஃபீல் பண்ணுவேன், ஐயோ அப்பயே அவர் சொன்னதை கேட்டுருக்கலாமே அப்படின்ட்டு. நான் திருந்திட்டேன். அதான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம திருந்திட்டோம், மற்றவங்களுக்கு நம்ம சொல்லலாமே சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கூட பால் மாறாதீங்க. குழந்தைங்களுக்கு தண்ணியை சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஜுரம் வராது, சளியும் அவ்வளோ சீக்கிரம் சேராது. நம்ம குழந்தைங்களை நம்ம தான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நம்ம முன்னெச்சரிக்கை காரணமாக நம்ம இதை பண்ணிடலாம். இது ரொம்ப சின்ன ஒரு 2 நிமிஷம் வேலை தான் இது. நம்ம தண்ணி கொதிக்க வைக்கிறது. இதில் பால் மாதிரி விட்டுட்டா குழந்தைங்களுக்கு கஷ்டப்படுவாங்க. குழந்தைங்க கஷ்டப்பட்டால் நம்ம மனசு கஷ்டப்படும். பணத்தை பற்றி பிரச்சனை கிடையாது, நம்ம மனசு கஷ்டப்படும். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி கஷ்டப்பட்டு ஸ்கூல் லீவ் போட்டு இதனால் பழைய இதெல்லாம் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி குழந்தைங்களுக்கு கொதிக்க வச்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொதிக்க வச்சு கொடுங்க. நான் பார்க்குற தண்ணி போட்டேன் கேஸில். அப்புறம் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன் தண்ணின்ட்டு பெரிய பாத்திரத்தில் நமக்கு மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம 10 நிமிஷம் போல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படி கொதிக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் கொதிக்கணும். தக நல்லா கொதிக்கணும். இப்போ 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு நல்லாவே. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற விட்டுலாம் கொஞ்சம் நேரம், ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு அப்புறம் மூடி வச்சுருவோம். இந்தமாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.